அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு ரசீதாஸ் ஹாபீஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெசிபி தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தாவில் நம்ம சீஸ் எல்லாம் போட்டு செய்கிறதுனால ரொம்பவே க்ரீமியாக சீஸியாக இருக்கும். கிட்ஸுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்குங்க. இப்போ இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். 1 கப்பு மக்ரூனி பாஸ்தா எடுத்துருக்கிறேன். 2 டம்ளர் அதாவது 2 கப்பு பால் எடுத்துருக்கிறேன். 3 கலர் குடமிளகாய் வந்து 1 கப்பு வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 பூண்டு பல் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. 3 டீஸ்பூன் பட்டர் எடுத்துருக்கிறேன். 1 பீஸு ட்ரையாங்கிள் சீஸ் எடுத்துருக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துருக்கிறேன். ஒயிட் பெப்பர் பவுடரு 1 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். பிளாக் பெப்பர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். ஒயிட் பெப்பர் பவுடர் என்கிட்ட இருந்ததுனால நான் ஒயிட் பெப்பர் பவுடர் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு மக்ரூனியை வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி, தண்ணி சூடானதுக்கு அப்புறமா உப்பும் எண்ணெயும் சேர்த்து இந்த மக்ரூனியை போட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். குலைவாக வேக வச்சிடாதீங்க. இப்போ இந்த மக்ரூனி ரெடி ஆயிடுச்சு. தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு பற்களை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. உங்ககிட்ட எந்த காய்கறி இருக்குதோ அதை இப்போ சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்னு, மஷ்ரூம் இந்த மாதிரி எது இருக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து இந்த ட்ரை கலர் கேப்சிகம் இன்றைக்கி இருக்குது, அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த காய்கறிக்கு வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ட்ரை கலர் கேப்சிகம்லாம் போடுறதுனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபி. கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும், சத்தானதும் கூட இந்த ட்ரை கலர் கேப்சிகம். இந்த கேப்சிகம் ஓரளவு வெந்தால் போதும், ரொம்ப வேக வச்சிட வேண்டாம். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இது வெந்துருச்சு, நான் ஸ்டவ்வை நிப்பாட்டிக்கிறேன். இப்போது இன்னொரு சைடில் இன்னொரு பாத்திரத்தில் பட்டர் போட்டுக்கிறேன். இந்த பட்டர் மெல்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பட்டர் மெல்ட் ஆகிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இதில் மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். பட்டரில் இந்த மைதா மாவு நல்லா வறுபடணும். இது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த ஃப்ளேவர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் 2 கப்பை நான் வந்து சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி இல்லாமல் வரணும் நமக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் லம்ஸு ஃபார்ம் ஆகாதபடி நல்லா ஈவனாக வந்து இதை கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் வந்துடுச்சு பாருங்கள் ஒயிட் சாஸு. இப்போது இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸு நான் சொன்ன அளவில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நம்ம வேக வச்சிருக்கிற காய்கறியை சேர்த்துக்கலாம். ட்ரை கலர் கேப்சிகம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்ல ஒரு கலர் வரும். இதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா டேஸ்ட்டாகவும் இருக்கும். காய்கறி சேர்த்ததுக்கப்புறமா பாருங்கள் நல்லா திக்காகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வேக வச்சு வடிகட்டி வேக வச்சு வச்சுருக்கிற
மக்ரூனியை சேர்த்துக்கிறேன். இப்போ கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீஸை இதோட சேர்த்துக்கலாம். சீஸ் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு விட்டுட்டு நம்ம அடுப்பை நிப்பாட்டிக்கலாம். நிறைய நேரம் நம்ம அடுப்பில் வச்சுருந்தோம் அப்படின்னா இது நல்லா கெட்டி ஆகிடும். நான் இந்த ஸ்டேஜ்லேயே இதோடையே நிப்பாட்டிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் க்ரீமியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்டவ்வை நிப்பாட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட க்ரீமியான சீஸியான ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நான் இன்றைக்கி கிட்ஸுக்கு கொடுக்க போகிறதுனால இதுக்கு மேலே சில்லி ஃப்ளெக்ஸ் எல்லாம் போடலை. உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இதுக்கு மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளெக்ஸை ஸ்ப்ரெட் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை ஃப்ரெண்ட்ஸ்.